IPL 2025ல ஒரே மேட்ச்ல சிங்கிள்ஸ் அணின்ற அதிகமா ரன் அடிச்ச டாப் 5 பிளேயர்ஸ் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல நம்பர் 5ல இருக்கிறது நம்ம குஜராத் டைட்டன்ஸ் கண்டிலாண்ட சாய் சுதர்சன். இவர் பாத்தீங்கன்னா ஒரே மேட்ச்ல 108 ரன் அடிச்சு இந்த லிஸ்ட்ல 5வது பிளேஸ் பிடிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்ல நம்பர் 4 நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் கண்டிலாண்ட KL ராகுல். இவர் பாத்தீங்கன்னா ஒரே மேட்ச்ல 112 ரன் அடிச்சு 4வது பிளேஸ் பிடிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்ல நம்பர் 3 நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் கண்டிலாண்ட மிச்சல் மார்ஷ். இவர் பாத்தீங்கன்னா ஒரே மேட்ச்ல 117 ரன் அடிச்சு 3வது பிளேஸ் பிடிச்சிருக்காருங்க. இந்த லிஸ்ட்ல நம்பர் 2 வேற யார் இல்லங்க, நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் கண்டிலாண்ட ரிஷப் பண்ட். இவர் பாத்தீங்கன்னா ஒரே மேட்ச்ல 118 ரன் அடிச்சு அன்னைக்கு வெல்டிங்கே அடிச்சாரு. அது எத்தனை பேருக்கு யாரும் இருக்குன்னு தெரியல. நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி இந்த 5 பிளேயர்ஸ்ல உங்களுக்கு எந்த பிளேயர் பிடிக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த லிஸ்ட்ல நம்பர் 1 வேற யாரும் இல்லங்க, நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கண்டிலாண்ட அபிஷேக் சர்மா. இவர் பாத்தீங்கன்னா தனி மனுஷனை நின்று 141 ரன் குடிச்சு இந்த லிஸ்ட்ல நம்பர் 1 பிடிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.